சர்க்குலர் பர்முட்டேஷனில் மொத்தம் 2 டைப் இருக்குது. ஃபஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிற லெட்டர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் n-1 ஃபேக்டோரியல், லெட்டர்ஸே ஐடென்டிக்கலாக இருந்தால் ஒரே மாதிரி இருந்தால் n-1 ஃபேக்டோரியல் பை 2. இந்த 2 ஃபார்முலா. ஃபஸ்ட்டு வந்து திங்ஸ் எல்லாமே நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் n-1 ஃபேக்டோரியல், ஐடென்டிக்கலாக சில திங்ஸ் நமக்கு ஒரே மாதிரி இருந்தால் n-1 ஃபேக்டோரியல் பை 2. இப்போ அதை பேஸ் பண்ண மாதிரி ப்ராப்ளம் பார்க்கலாம். எக்ஸசைஸ் 2.3 கொஸ்டின் நம்பர் 5. இங்கே 2 சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ சப்டிவிஷன் 1 ஏல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இன் ஹவு மெனி வேஸ் கேன் 8 ஐடென்டிக்கல் பீட்ஸ்னால் இங்கே மணி ஒரு 8 மணியை கொடுத்துட்டு அதை நெக்லஸில் நம்ம இன்செர்ட் பண்ண போகிறோம். அதை நம்ம எத்தனை வேஸில் இன்செர்ட் பண்ண முடியும்னு கேட்டிருக்காங்க. 8 ஐடென்டிக்கல் பீட்ஸ்னால் 8 ஒரே மாதிரி இருக்கிற மணி எடுத்துக்கிட்டு அந்த மணி நம்ம நெக்லஸில் இன்செர்ட் பண்ண போகிறோம். தென் செகண்ட் சப்டிவிஷனில் இன் ஹவு மெனி வேஸ் கேன் 8 பாய்ஸ் ஃபார்ம் ஏ ரிங். செகண்ட் சப்டிவிஷனில் ஒரு 8 பாய்ஸ் வந்து ஒரு ரிங்கை ஃபார்ம் பண்ண போகிறாங்க. பாய்ஸ்னால் கண்டிப்பாக எல்லாருமே தனித்தனியாக தான் இருப்பாங்க. ஸோ அது நம்ம டிஃப்ரெண்ட் பாய்ஸாக இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஏல பார்த்தீங்கன்னா ஐடென்டிக்கலுக்கான ஃபார்முலாவும், பியில் பாய்ஸ்னால் ஒவ்வொரு பாய்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ இதை டிஃப்ரெண்ட்டுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். சின்ஸ் பீட்ஸ் ஆர் ஐடென்டிக்கலாக நமக்கு ஒரே மாதிரி இருக்கும்போது the number of permutation n-1 factorial by 2. n-க்கு பதிலாக 8 பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 8-1 factorial by 2. 8-1 அங்கே 7 factorial by 2. தென் 8 பாய்ஸ் சேர்ந்து ஒரு இங்கே ஃபார்ம் பண்ணும். பாய்ஸ்னால் எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ நம்பர் ஆஃப் பெர்முட்டேஷன் n-1 factorial. n-க்கு பதிலாக 8 ரிப்ளேஸ் பண்ணுறோம். 8-1 factorial equal to 7 factorial. எக்ஸாம்பிள் 2.23 அசைன்மெண்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இன் ஹவு மெனி வேஸ் 10 ஐடென்டிக்கல் கீஸ் கேன் பி அரேஞ்சு இன் எ ரிங். ரிங் ஃபார்ம் பண்ண போகிறோம். கீஸ் எல்லாமே ஐடென்டிக்கலாக இருக்குது. ஐடென்டிக்கலாக இருந்தால் n-1 ஃபேக்டோரியல் பை 2. n-க்கு பதிலாக 10 ரிப்ளேஸ் பண்ணால் போதும்.